நல்லதோ கெட்டதோ பார்த்துக்கலாம். ஆனால் இந்த சாப்பிடாம சாப்பிடாத மாதிரி நடிச்சிருங்க. என்னது சங்கு உதிர அங்கே பார் எப்படி பாயில்ட் எக் ரெடியா இருக்கு. இது கூட என்னென்ன இன்கிரீடியன்ட் வேணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு 4-5 பூண்டு பல்லு வந்துட்டு போட்டுக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் சீஸ் ஸ்லைஸ் வந்துட்டு ஒரு 2 போட்டுக்கிறோம். ஓகே, நம்ம வந்துட்டு 2 எடுத்துக்கிறோம். ஓகே, ஆசா விஞ்ஞானி ப்ராஜெக்ட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அத வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு ஒரு பெருமையில என்ன அங்க இருக்கிறது எடுத்து இங்க வைக்கிறாங்க, அவ்வளவுதான். தி கிச்சன் சயின்டிஸ்ட் பாரு. கிச்சன் சயின்டிஸ்டா? ஓகே சார், ஓகே சார், வெரி குட் சார். ஆனா ஒண்ணு சார், உலகத்துல எந்த புருஷன் முன்னாடிக்கு வேணா சண்டை வரலாம் சார், உங்க வீட்ல மட்டும் வரவே வராது. மிக்ஸில போட்டு அடிச்சிருவோமா? அடிச்சலாம். மிக்ஸி ப்ளீஸ். பாத்து சரி, ஓகே. 3 முட்டையை நான் வந்துட்டு போட்டுறேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பல்லு. எவ்வளவு பல்லு? நான் வந்துட்டு ஒரு 5 to 6 எடுத்துர்க்கேன். சூப்பர். மொத்தம் 8 இருக்கு. 5 to 6. அடா, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அறிவாளியா பேசுற. டவுட். ஓகே, ஒன்னு கூட போடுவேன். சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. வேற சிரிக்கிறது யாரு? சிரிக்கிறது நீங்க தான், மனசாட்சி. நல்ல துணியை தைக்கிற மாதிரி கத்திரிக்கோல் வச்சு அப்படி பண்ணிருக்காங்க. இப்படி போடுவீங்களா? அவர்தான். ஓகே, டஸ்ட்பின் எங்க இருக்குது? யார் சார் நீங்க? இருந்தாலும் ஒரு ஒய்ஃப் வேலை பார்க்குது, நம்ம கூட சொல்லணும். என்ன சார் சுகர் கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கிறேன். ஓகே, அந்த சுகர் மாதிரி வந்து இல்ல இனிமையா இருக்கக்கூடிய உங்க வாய்ஸ்ல தான் ஒரு பாட்டு பாடுங்களேன் எனக்காக. நான் கேட்கறேன்ல, என்ன பரதா? ஏமா அது உப்புமா? அதுதான் உப்பு தான். உப்பு போடணுமா? இல்ல சக்கரை வேற போட்டு. ஹலோ, ஒரு செஃப் முன்னாடி இப்படி எல்லாம் பேசாதீங்க. கிச்சன் சயின்டிஸ்ட். கிச்சன் சயின்டிஸ்ட் அது அவர் செல்லமா வச்ச பேரு. ஐயோ சாமி. ஓகே, உப்பு போட்டாச்சு. உப்பு நல்லா 4 துப்பு துப்பிட்டு. பாத்து சார் இப்ப சொல்லுவீங்களே. ஆமா, நான் எடுத்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதானே சார்? அதேதான். சூப்பர் சார். தண்ணி அது இருக்கு, நான் போயிடுங்க சார். அங்க இப்போ கொஞ்சோண்டு பால். பாலா? ஓகே, தேங்காய் பாலா, நார்மல் பாலா? இல்ல, ஆமடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு. நல்லா ஒரு 7 அடிக்கு ஒரு மாலை எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த மனுஷனுக்கு போட்டு கும்பிட்டு போவேன் நான். ஏங்க சிரிச்சா சிரிக்கிறீங்க, முறைச்சா முறைக்கிறீங்க. என்ன சார் பண்ண சொல்றீங்க? வெரி குட் சார், வெரி குட் சார், வெரி குட் மிக்ஸில போட்டு அரமன். வெரி குட் சார், சூப்பர் சார், சூப்பர். மிக்ஸி எங்க இருக்குது? அது இருக்கு சார். சக்கரை இனிக்கிற சக்கரை, அது எறும்புக்கு என்ன அக்கறை, நீ அக்கறை நான் அக்கறை. ஓகே ஃபைன், நமக்கு வந்துட்டு மயோனஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சோ இது வந்துட்டு சிக்கனுக்கு மேல வந்துட்டு போட்டோம்னா முடிஞ்சிருச்சு. ஓகே, சோ மேரினேட் பண்ண சிக்கன் ரெடியான்னு பாருங்க, எடுத்துட்டு வாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது வந்துட்டு எக் சிக்கன்லேயே பண்றது. இது வந்துட்டு ஆயில் வந்துட்டு ரொம்ப கம்மியா எடுத்து ப்ரெசென்ட் பண்ற ஒரு விஷயம். ஸோ ஸ்பைசஸ் வந்துட்டு நமக்கு ஏத்த மாதிரி போட்டிருக்கிறோம். ஸோ பார்ப்போம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்கு. எவ்வளவு விஷயத்த சொல்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க பார்த்த வீடியோல எவனோ ஒருத்தர் சொல்லியிருக்கான், அது அப்படியே ரெசிபியை மனப்பாடம் பண்றதோட சேர்ந்து அவன் டைலாகையும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு நம்மளே என்னவோ கண்டுபிடிச்ச மாதிரி சூப்பரா உள்ளூர்ல இருந்து திருநா உடனடியா புடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அயல் நாடு, வெளிநாடு, அரபு நாடு வரைக்கும் போறது. அதுக்குதான் நான் பிகினிங்கா சொன்னேன் இது அரபு ஐட்டம்னு. சூப்பர் சார். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு அடுத்தது ஆயில். சோ MGM Gold 1 sunflower oil நம்ம ஊத்த போறோம். இது வந்துட்டு ஜஸ்ட் 1 tablespoon மட்டும் போட்டா. ஆமா, ஏனா அவன் அப்படி தான் போட்டு வச்சிருந்தான் அந்த வீடியோல. டேபிள் ஸ்பூன் வேணுமா? இல்ல வேணாம் எனக்கு. சார் யார் சார் நீங்க? எங்க சார் இருந்தீங்க இவ்வளவு நாளா? நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசன். இது வந்துட்டு ஒரு 13 minutes to 15 minutes. 13 minutes to 15 minutes. ஏன்னா இந்த சிக்கன்லயே வந்துட்டு தண்ணி இருக்கும். ஸோ அதனால நம்ம மேற்கொண்டு தண்ணி போட வேண்டாம். ஆமா, ஸோ அதனால அதுவே தண்ணி பிரிஞ்சு வந்து கொஞ்சம் வேகும். இதோ நான் மூடி வச்சிரோம். மூடி வச்சிரோம். ஸோ இது வந்துட்டு ஒரு 10 to 15 minutes வந்துட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ கடவுளே. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஸ்பெஷல் இன்கிரிடியன்ட்ஸை போட போறோம். அப்படியே போட்டுடலாமா? எஸ், மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு 3 to 5 minutes. ஓகே, இந்த மாதிரி ஒரு இப்பா சிக்கனை நான் எந்த சோஷியல் மீடியாலையும் பார்த்ததே இல்லையே.
இப்போ வந்து சுமாரா இருக்கிறது சூப்பர் ஆகிறதுக்காக கொத்தமல்லி தூவுறது. இந்த டெக்னிக்கை வர எல்லா சன் நட்சத்திரமும் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்றோம், இதை ஓபன் பண்ணு. சார் நீங்க என்ன சார் வெயிட்டர் மாதிரி இப்படியே முடிச்சுட்டு இருக்கீங்க? ஓகே ரெடி. இப்போ சிக்கன் சொன்ன உடனே வாட் ஐ எக்ஸ்பெக்டட் வாட் ஐ காட். நல்லா இல்லைன்னா நான் வந்துட்டு வாபஸ் வாங்கி. ஆமா போலாமா? போலாம். வாங்க டேஸ்டிங் போலாம். ரெடி. டேஸ்டிங் ஆமா நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். முதல் வாய் கண்ணுக்குட்டிக்கு. தம்பி போயிடு. நம்ம சாப்பிடுறது ரப்பரா சிக்கனா? அழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனை. சூப்பர் சார். மக்களே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சிக்கனா இருக்கு. இந்தியன் இல்ல தமிழ்நாட்டு பிளேவர்ல அந்த மசாலா இருக்கு, அத நான் ஒத்துப்பேன். ஆனா இப்போ சிக்கன் சத்தியமா நான் ஒத்துக்க மாட்டேன். சரி விடுங்க, நான் என்ன சொல்றேன், அந்த இஃபா சிக்கனுங்கிற பேரை மாத்துங்க, மணி சிக்கன். அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. But anyways, this chicken is not Iffa chicken, it's Manimoli chicken. We are changing the name officially today, okay? Thank you. Yeah. Well done.